நம்ம எல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம சுவாசிக்கிற காற்றை பத்தின கவலை நமக்கு இருந்ததே கிடையாது. ஆனா ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம காத்தோட பியூரிட்டி பத்தி அவேர்னஸ் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உலகத்தோட முன்னேற்றம்னு சொல்லிட்டு இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்கோம். ஆனா நம்ம எல்லாத்துக்கும் ஒண்ணு புரியறது இல்ல, மரங்களே இல்லைன்னா இந்த உலகம் முன்னேற்றமே அடைய முடியாதுங்கிறது. ஒரே ஒரு மரம் கூட ஒரு உயிரை காப்பாத்திடும். சோ இன்னைக்கு நம்ம எல்லாம் மரம் நடுவோம்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். நீங்களும் எங்க கூட வனம் இந்தியா ஃபவுண்டேஷன்ல சேர்ந்து மரம் வளர்த்து நம்ம வனத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க உதவுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.